ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் 3 சவுண்ட்ஸ் ஆஃப் இஏ பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு இஏ எங்கே பார்த்தாலும் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி. ஓகே, ஆனால் இஏக்கு வந்து 3 டைப்ஸ் ஆஃப் சவுண்ட்ஸ் இருக்குது. ஓகே, அதாவது ஃபஸ்ட்டு சவுண்டு வந்து ஈன்னு சொல்லுவோம். ஓகே, லாங் யூஸ் பண்ணுவோம். அதாவது லெட்டரோட ஓன் நேமையும் யூஸ் பண்ணுவோம். அது லாங் ஈன்னு படிப்போம். அந்த செகண்ட் சவுண்டு வந்து ஷார்ட் அதாவது லெட்டரோட சவுண்டை யூஸ் பண்ணுறது யூஸ் பண்ணி படிப்போம். அந்த தேர்ட் சவுண்ட் வந்து லாங் ஏன்னா ஏவோட சவுண்டு வரும். அதாவது 3 டைப்ஸ். ஓகே, ஆனால் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இது க்ளூ வேர்டெல்லாம் கிடையாது. ப்ராக்டிஸ் மூலயமாவே கொண்டு வரலாம். தான் அப்ளை பண்ணுவோம். ஆனால் வந்து சவுண்ட்ஸ் வந்து லாங் ஷார்ட் அண்ட் லாங் ஏன்னு 3 டைப்ஸ் ஆஃப் சவுண்ட்ஸ் அந்த இடத்துல வரும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நான் கொடுத்துருக்கேன். நம்ம லாங் வீடியோவில் நான் போடுறேன் எப்படி ரீட் பண்ணுன்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கே போய் செக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.